குருட்டை வருவதற்கான நிறைய காரணங்கள் இருக்குது. இதில் ஒரு சின்ன குழந்தை இப்போ 13 வயசு பெண் குழந்தை தூங்கும்போது குருட்டை வருது. அப்புறம் என்னென்னா அடிக்கடி சளி பிடிக்குது அந்த குழந்தைக்கு. 13 வயது குழந்தை வாயில் தான் மூச்சு விட்டுட்டே இருந்திருக்கா இத்தனை நாளாக. அவங்க நினச்சிருக்காங்க ஏதோ மூக்கடைப்பு, அதனால் வணக்கம், இன்னொரு குழந்தையை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி ஏன் சொல்லணும்னா, இந்த அவேர்னஸ் பேரண்ட்ஸ்க்கு க்ரியேட் பண்ணணும், மற்ற அனைவருக்குமே. அதாவது யாராச்சும் நம்ம கூடவே இருப்பாங்க, தூங்கும்பொழுது தான் நமக்கு தெரியும். ஒரு பேரண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை பார்ட்னராக இருந்தாலும் சரி, இல்லை ஹஸ்பண்டாக இருந்தாலும், ஒய்ஃபாக இருந்தாலும், அண்ணனா தங்கையா யார் நம்ம கூட படுக்கும் பொழுது இந்த குரட்டை நிறையா வருது. குருட்டை வருவதற்கான நிறைய காரணங்கள் இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு குழந்தை, இது ரொம்ப ரேர் கண்டிஷன், பட் இதை பற்றி நான் சொல்லியே ஆக வேண்டும். ஏன்னா இது குழந்தைகளையும் நம்ம கண்காணிக்க வேண்டும். குழந்தைகளும் குருட்டை விட்டால் கூட அதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது என்று சொல்வதற்காக தான் இதை பற்றி பேசுகிறேன். இப்போ நான் ஒரு சின்ன குழந்தை, இப்போ 13 வயசு பெண் குழந்தை. அவள் நல்லா விளையாடுவா, ஷீ இஸ் வெரி அப்படியே ரொம்ப ஆக்டிவ் சைல்டு. ஆனால் தூங்கும்போது குருட்டை வருது. அப்புறம் என்னென்னா அடிக்கடி சளி பிடிக்குது அந்த குழந்தைக்கு. அப்போ அம்மாட்ட கேட்டால் மூக்கில் ஒரு சின்னதாக ஏதாச்சும் அப்பப்போ ஏதாச்சும் எடுத்து உள்ளே போட்டுக்கிறான்னு நினைக்கிறேன் டாக்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எங்கள் இஎன்டி சர்ஜன் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை நீங்கள் குழந்தைய கூட்டுவாங்க, நான் ஒரு வாட்டி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமின் பண்ணும்பொழுது கண்டுபிடிச்சது என்னென்னா, குழந்தை நாஸ்டலில் 2 மூக்குலேயுமே ஒரு பெரிய க்ரோத் இருக்குது. அதுக்கு பேர் பாலிப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆன்ட்ரோகோனல் பாலிப் அப்படிங்குவாங்க. அது ரொம்ப ரேர் இன் சில்ட்ரன். அது ஒரு 13 வயது குழந்தை வாயில் தான் மூச்சு விட்டுட்டே இருந்திருக்கா இத்தனை நாளாக. ஸோ அவங்க நினச்சிருக்காங்க ஏதோ மூக்கடைப்பு, அதனால் மூச்சு மூக்கில் விடாமல் வாயில். அந்த குழந்தைய சொல்கிறா, ஆண்டி நான் வாயில் தான் மூச்சு விடுவேன், மூக்கில் விடவே முடியாது என்னால் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த குழந்தை. ஸோ இந்த குழந்தைய கூப்பிட்டு வராங்க ஆப்ரேஷனுக்கு. அப்போது மெயினாக உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லணும், எந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு முன்னாலேயும் அந்த பர்டிகுலர் பேஷண்ட்டை நம்ம மயக்க டாக்டர் எக்ஸாமின் பண்ணுவாங்க, அசஸ் பண்ணுவாங்க. என்ன அசஸ் பண்ணுவாங்கன்னா, மயக்க மருந்து கொடுக்கலாமா, கொடுத்தால் சேஃபாக இருக்குமா, எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கும், பேஷண்ட் மயக்க மருந்துக்கு அப்புறம் எப்படி வருவாங்க வெளியில், இதனால் ஹார்ட் ரேட் அந்த மாதிரி ஜாஸ்தி ஆகுமா, ஹார்ட்டுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, இல்லை நுரையீரலுக்கு ஏதாச்சும் லங்ஸுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, இல்லை மூளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா, இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்கிறது. ஆஸ்மாட்டிக் சில்ட்ரனாக இருக்கலாம், சில சமயம் அவர்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். அதை எல்லாத்தையும் அசஸ் பண்ணிவிட்டு பேஷண்ட் நல்லா இருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் நம்ம அறுவை சிகிச்சைக்கு போஸ்ட் பண்ணுவோம். இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க, ஏன் சும்மா அனஸ்தட்டிஸ்ட் நம்ம அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். அந்த மாதிரி யோசிக்கிறது இதற்காகத்தான். அனஸ்தட்டிஸ்ட் கட்டாயம் பார்த்த பிறகு தான் நம்ம அறுவை சிகிச்சை பண்ண முடியும். இப்போ இந்த குழந்தையை பற்றி சொல்லும் பொழுது, இந்த குழந்தைக்கு தேவை என்ன அப்படின்னா, முழு மயக்கம் தேவைப்பட்டது. ஏன்னா இது ரொம்ப சின்ன குழந்தை, அதனால் முழு மயக்கம். அப்பொழுது பார்க்கும்பொழுது இது ரொம்ப வியக்கத்தக்க வகையில் அந்த பாலிப், அவ்வளோ பெரிய பாலிப், அதாவது ஒரு நாஸ்ட்ரலில் ஸ்டார்ட் ஆகி இன்னொரு நாஸ்ட்ரல் வழியாக வெளியில் தொங்குற மாதிரி அளவுக்கு ஒரு பெரிய பாலிப் அந்த குழந்தைக்கு. இதுக்கு பேர் ஆன்ட்ரோகோனல் பாலிப் அப்படின்வாங்க. அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டோம். ஆனால் இது ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னால் அசஸ் பண்ணும்போது பார்த்த குழந்தை கண்டிப்பாக கட்டாயமாக வேற ஒரு குழந்தையாக தெரிஞ்சது. ஆனால் ஒரு வாரம் கழித்து அந்த குழந்தைய மறுபடியும் ரிவ்யூ வருவாங்க இல்லைங்களா, அப்போ பார்த்தா அந்த குழந்தை அவ்வளோ ஒரு ஹாப்பியாக. அப்போ அம்மா சொல்கிறாங்க, இப்போ பாப்பா வாயிலே மூச்சு விடுறதில்ல, இப்போல்லாம் மூக்கில் மூச்சு விடுது, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் அந்த குழந்தைக்கு. ஸோ இந்த மாதிரியும் ஒரு காரணம் இருக்கலாம் ஸ்னோரிங்க்கு. மற்ற காரணங்கள் ஒபிசிட்டி ஒரு காரணமாக இருக்கலாம். சில சமயம் ஒபிசிட்டி மட்டும் இல்லை, ஒல்லியாக இருப்பாங்க குழந்தை, ஆனால் என்னென்னா ஸ்னோர் பண்ணுவாங்க. அதுக்கு என்னென்னா, நம்ம தூங்கும்பொழுது ஸ்ட்ரைட்டாக நம்ம ஏர்வே அப்படின்றது, இந்த ஏர்வே அப்படி இந்த இடம் இப்போ தூங்கும்பொழுது என்ன ஆகும்னா எல்லாமே ரிலாக்ஸ் ஆகிடும். ரிலாக்ஸ் ஆகும்போது இந்த ஏர்வேவை கம்ப்ரெஸ் பண்ணும்பொழுது சில பேர் ஸ்னோர் பண்ணலாம். சைனசைட்டிஸ் இருக்கும்போது சில சமயம் ஸ்னோர் பண்ணலாம். ஸ்னோரிங் அப்படின்றது குரட்டை சத்தம், அதாவது ஒப்ஸ்ட்ரக்ஷன். இதுக்கு பேரே இருக்குது, ஒப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்வாங்க. அதை பற்றிய புரிதல் நமக்கு அதை பற்றியும் உங்களுக்கு கட்டாயமாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏன்னா அது நம்மளுடைய இருதயத்தையும் பாதிக்கும், நம்மளுடைய நுரையீரலையும் பாதிக்கும், நம்ம மூளையும் பாதிக்கும். இந்த பர்டிகுலர் குழந்தை
எப்படின்னா எங்களுக்கு மயக்க மருந்து டாக்டருக்கு இதில் வந்து என்ன சேலஞ்சிங், அந்த சர்ஜனுக்கு என்ன சர்ஜன் சேலஞ்ச் வந்து அந்த ஆப்ரேஷன் பண்ணி அதை ரிமூவ் பண்ணணும். ரிமூவ் பண்ணும்பொழுது நிறைய சமயம் வந்து ப்ளீட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது இந்த மாதிரி கண்டிஷனில். அதற்கான அதுவும் ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து சின்ன பிளட் லாஸ் இருந்தால் கூட அது ரொம்ப கடினமாக போயிடும். அதனால் அது வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நாங்கள் எங்கே கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னும் பொழுது, இந்த குழந்தை வந்து அதாவது மூக்கில் வந்து மூச்சு விடவே முடியாது. இப்போ தூங்கும்பொழுது தூங்க வைக்கிறோம் இல்லைங்களா, மயக்க மருந்து கொடுக்குறோம். அப்போது அவங்க வாயில் தான் மூச்சு விட்டு தூங்குச்சு அந்த பாப்பா. அதுக்கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கணும், பாப்பா நீங்கள் வந்து எழுந்திருக்கும் பொழுது மறுபடியும் வாய் வழியாக தான் மூச்சு விடணும், மூக்கில் விட முடியாது அப்படின்னு சொல்லி அவங்கள புரிய வச்சு, இது வந்து இட்ஸ் அன் ஆர்ட். அதாவது குழந்தைகளிடம் பேசுவதே ஒரு ஆர்ட். இந்த குழந்தைகளுக்கான மயக்க மருந்து கொடுக்கறது வந்து ஒரு என்னை பொறுத்தவரையிலையும் ஒரு இத்தனை வருடத்தில் ஒரு பெரிய கலை என்று தான் சொல்லுவேன். நான் வந்து அப்பப்போ என் குழந்தைங்களுக்கு, அந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய டைவர்ஷன், இப்போ நிறைய கிளினிக்ஸ், நிறையா தியேட்டரில், குழந்தைகளுக்கான தியேட்டரில் நிறையா டாம் அண்ட் ஜெரியில் முதற்கொண்டு இந்த மிக்கி மவுஸ் முதற்கொண்டு எல்லாம் ஒரு அழகான படங்கள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஏன்னா குழந்தைங்களை டைவர்ட் பண்ணணும், குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். நம்ம குழந்தைங்க நிறைய அறிவோடு இப்போ இருக்கிறாங்க, நிறைய விடயங்கள் தெரிஞ்சுருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஈஸியாக அவைலபிள் மீடியா இருக்குது, அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கும் இல்லைங்களா. இந்த குழந்தைய படிச்சுட்டு வந்திருக்கலாம், அதை பற்றி என்னடா நமக்கு மூக்கில் ஒரு கட்டின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு கூட படிச்சுட்டு வந்திருக்கலாம். ஆனால் இந்த குழந்தை ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து அது வெளியில் வந்ததும் மிக சிறப்பாக வந்துச்சு. மேபி நாங்கள் எங்களோட இதையும் சிறப்பாக செய்தோம், குழந்தைக்கும் அம்மாவுக்கும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணோன்னு நினைக்கிறேன். நன்றி.